இந்த மல்லிகைப்பூ. ஆமா, இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. ஏண்டி செழிச்சுக்கிற? எனக்கு மனசுன்னு ஒன்று இருக்குல்ல. ஆமா, இப்படிதான் என் வாழ்க்கையே போயிருச்சு. இனிமே இழக்கிறதுக்கு என்ன இருக்கு? சிவகாமி, நல்லா நினைச்சு பாருடி. நான் என்ன சும்மாவா குடிக்கிறேன்? என் அப்பனோட வாழ்க்கையில என்னால கால்வாசி கூட வாழ முடியல. எதுக்குடி இந்த வாழ்க்கை? 4 பேரு மதிக்கும்படி வாழ ஆசைப்பட்டேன். ஆனா 4 பேரு சேர்ந்தா என்ன விதிக்கிறானுங்களே. நல்ல நேரம் தபால்ல வருதுன்னா, கெட்ட நேரம் தண்ணியில வருது. நான் என்னடி பண்றது? இப்படி 4 பேர் சேர்ந்தா கூத்தடிக்கிறது, கும்மால் அடிக்கிறது, இந்த காரணத்தை சொல்லுவீங்க. அதை என்னாலலாம் ஏத்துக்க முடியாது. சிவகாமி, ஜீவாவோட படிப்பு போச்சு. படிப்பைத்தான் போலாக்கிட்டேன். அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுண்டி. அவரு உங்க மச்சனோட தங்கச்சியை காதலிக்கிறாரு. உங்க தங்கச்சி கிட்ட சொன்னா எல்லாம் ஈஸியா முடிய போகுது. ஐயோ, என் மச்சான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டாரு. என் மச்சான் எங்க மேல ரொம்ப கோபத்துல இருக்காரு. ஏன்னா அவருக்கு தங்கச்சியை கொடுத்ததோட சரி, முறையா நாங்க எதுவுமே செய்யலையே. தேவகிட்ட சொல்லி அவங்களை போய் முறையா பொண்ணு கேட்க சொல்லுவோம். கொடுத்தா சந்தோஷம், இல்ல பொண்ணை தூக்கிடுவோம். ஏ சிவகாமி, என்னை விட என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னா நீ இவ்வளவு பாஸ்டா இருக்கியே. உங்களை நம்பிதான் நான் இப்படி நின்றுட்டு இருக்கேன். இத பாருங்க, அவரோட படிப்பை பிடுங்கி அவர் கையில மம்முட்டியை கொடுத்துட்டு அவர் புக்கை பிடுங்கிட்டீங்க. என்ன பண்றது? அவன் ஆசையை நிறைவேறதுக்காக நாம தாங்க அப்பா அம்மாவா இருந்து அவனை வாழ வைக்கணும். அது நம்மளோட கடமைங்க. ஏ சிவகாமி, எனக்கு வாக்கப்பட்டது இல்லாம என் தம்பி வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைக்கிறியே? நீ எல்லாம் எனக்கு கிடைச்ச போக்கி சண்டி. உன் வாழ்க்கையை நான் பாழாக்கிட்டேன். ஆனா அதை பத்தி கூட கவலைப்படாம கொத்தேன் குழந்தை நல்லா இருக்குன்னு நினைக்கிறியே? நான் இந்த வணங்குவா சாமிக்கு சமண்டி உன்னை போய் உதாசனப்படுத்திட்டேனே. ஐயோ, இதெல்லாம் இப்ப நல்லா வக்கனே பேசுறீங்க. ஆனா குடி உள்ள போயிட்டாதான் பேயாட்டம் ஆயிடுது. ஏ சிவகாமி, என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து திங்க் பண்ற நீ எங்க? உன் மனசை புரிஞ்சுக்காம குடியம் பிடிக்கிற கூண்டுக்குள்ள சிக்கிக்கிட்ட நான் எங்க? யுவர் வெரி வெரி கிரேட் டார்லிங். என் மேல இவ்வளோ ஆசை வச்சிருக்கீங்களா? சரி, அப்படின்னா வாங்கிட்டு வந்து பூவை நீங்களே வச்சு விடுங்க. ஏ சிவகாமி, நான் உன் மேல கொஞ்சம் நிஜம் இல்ல அவ்வளோ ஆசை வச்சிருக்கேன்டி. என்னைக்கும் அடிக்கிற கை தாண்டி அணைக்கும், புரிஞ்சுக்க.